வெல்கம் டு ராதிகிரி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நீர்க்கோழி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு இப்போ நான் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு கலக்கிட்டு இப்போ இந்த வெங்காயம் பொன்னிறமாகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கலக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பெரிய சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதை இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுமே நம்ம கறி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறி சேர்த்துக்கலாம். கறியை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த கறியை எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா பொடி நாங்கள் வீட்டிலே அரைக்கிறது. வெளியேருந்து கடையிலேருந்துலாம் நாங்கள் கரம் மசாலா வாங்க மாட்டோம். இது எப்படி செய்யணும்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ இதிலேருந்து 1 ஸ்பூன் எடுத்து நம்ம கறி குழம்புக்கு போட்டுக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு இப்போ இந்த கறியை கலக்கி விட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலக்கிட்டு இப்போ விசில் போட்டுடலாம். 8 விசிலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். குக்கரை நம்ம இப்போ மூடியாச்சு. இப்போ நம்ம 8 விசில் விடணும். இது நீர்க்கோழின்றதுனால 8 விசில் விட்டால் தான் நல்லா வேகும். வாங்க அப்புறம் எப்படி கிரேவி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். விசில் வந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கிரேவி சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இந்த சூட்லேயே இப்போ 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்துட்டு ஒரு கலக்கிட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு நீர்க்கோழி கிரேவி. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள் கிரேவி எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.